நண்பர்களே, நம்ம இப்போ இந்த பதிவில் பிரேக் சவுண்டை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக பைக் ஓட்டுவோம். எல்லா டைம்லையும் பிரேக் அப்ளை பண்ணும்பொழுது சவுண்டு வராது. பெரும்பாலும் ட்ரம் பிரேக்கில் தான் அதிகமாக சவுண்டு வரும். டிஸ்க் பிரேக்கில் சவுண்டு கம்மியாக தான் வரும். ட்ரம் பிரேக்கில் சவுண்டு வரது பார்த்தீங்கன்னா, இப்போ நைட்டு கொண்டு பைக்கை நிப்பாட்டுறோம், காலையில் எடுத்து ஓட்டுறோம். காலையில் ஓட்டும் பொழுது பைக்கை ஸ்டார்ட் பண்ணி மொதல் டைம் பிரேக் அப்ளை பண்ணும்பொழுது கீச்சு சவுண்டு வரும். பொதுவாக நிறைய பைக்கில் அது வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, மழை டைமில் பைக்கை ஓட்டிகிட்டு வச்சிடறோம். அடுத்த நாள் காலையில் எடுத்து ஓட்டும் பொழுதும் சவுண்டு வரும். ஸோ இந்த மாதிரி சவுண்டு வரதுங்கிறது எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. அது எல்லா பைக்லேயுமே வராது தான். ஏன்னா ட்ரம்முக்குள்ளே தண்ணி போயிருச்சு அப்படின்னா இந்த மாதிரி சவுண்டு வரும். அப்போ அந்த மாதிரி சவுண்டு ஒரு 1 கிலோமீட்டரோ 2 கிலோமீட்டரோ நீங்கள் ஓட்டினதுக்கப்புறம் சவுண்டு ஆட்டோமேட்டிக்காக வராது. ஏன் அப்படின்னா, உள்ளே தண்ணி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் பிரேக் அப்ளை பண்ணும்பொழுது ஹீட் ப்ரொடியூஸ் ஆகும். அந்த ஹீட்டுனால தண்ணி வேப்பராக மாறிடும். அதனால ஒரு 1 கிலோமீட்டரோ 2 கிலோமீட்டரோ ஓட்டினோன்னா அந்த சவுண்டு வராது. அதே மாதிரி பைக்கை கொண்டு வீட்டில் நைட்டு நம்ம நிப்பாட்டுறோம். அடுத்த நாள் காலையில் எடுத்து ஓட்டுவோம். ஒரு 3-4 வாட்டி மொதல் டைம் நீங்கள் பிரேக் அப்ளை பண்ணும்போது அந்த சவுண்டு வரும். கிளைமேட் கோல்டாக இருக்கலாம், பனியோ தண்ணியோ ஏதோ உள்ளே போயிருக்கலாம் ட்ரம்குள்ளே. இப்போ காலையில் மொதல் டைம் நீங்கள் அப்ளை பண்ணும்போது அந்த கிளைமேட்னால சவுண்டு வரலாம். அந்த மாதிரி ஒரு 2-3 டைம் வரும். அதுக்கப்புறம் பிரேக் அப்ளை பண்ண அந்த சவுண்டு வராது. ஸோ இந்த மாதிரி காலையில் மொதல் முறை எடுத்து ஓட்டும் போதோ இல்லை தண்ணி மழை டைமில் இந்த மாதிரி சவுண்டு வருது அப்படிங்கிறது சாதாரண விஷயந்தான். அதுக்கு நம்ம பயப்பட தேவையில்லை. இல்லை நான் ஒரு 1 மணி நேரம் பைக் ஓட்டினா கூட என் ட்ரம் பிரேக்லேருந்து சவுண்டு வந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் மெக்கானிக்கிட்ட கொடுத்து சரி பண்ணி தான் ஆகணும். ஒருவேளை பிரேக் பேட் தேஞ்சிருக்கலாம், அதிகமாக தேஞ்சு போயிருச்சு அப்படிங்கிற பட்சத்தில் இந்த மாதிரி கீச் சவுண்டு வரும். அப்படி இல்லைனா பிரேக் ஷூவோட பொசிஷன் கரெக்டாக இல்லை, ரிட்டர்ன் ஸ்ப்ரிங்கோட பொசிஷன் கரெக்டாக இல்லை, ரிட்டர்ன் ஸ்ப்ரிங்கு டேமேஜாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்துலையும் இந்த மாதிரி சவுண்டு வரும். ஸோ கண்டினியூஸாக சவுண்டு வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா நீங்கள் மெக்கானிக்கிட்ட கொடுத்து சால்வ் பண்ணணும். இப்போ டிஸ்க் பிரேக்காக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் பெரும்பாலும் டிஸ்க் பிரேக்கில் இந்த மாதிரி சவுண்டு வராது. அதையும் தாண்டி டிஸ்க் பிரேக்லேயும் சவுண்டு வருது அப்படின்னா டிஸ்கில் தண்ணி இருந்துச்சு அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு சில நேரங்களில் இந்த மாதிரி சவுண்டு வரும். இல்லைன்னா டிஸ்கில் எதுவும் டஸ்ட் இருந்தால் கூட இந்த மாதிரி சவுண்டு வரும். அதனால் பிரேக் அப்ளை பண்ணும்பொழுது எப்பொழுதுமே உங்கள் பைக்கில் சவுண்டு வந்துகிட்டே இருக்குது அப்படின்னா மெக்கானிக்கிட்ட கொடுத்து என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு சால்வ் பண்ணுங்கள். காலை டைம்லேயோ மழை டைம்லேயோ சவுண்டு வந்துச்சு அப்படின்னா அதற்கு நம்ம பயப்பட தேவையில்லை. அது எல்லா பைக்லேயுமே வரக்கூடியது தான். இந்த வீடியோவை பற்றின உங்களது எண்ணங்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.